ஹே காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு பார்த்தீங்கன்னா தி லெஜெண்ட் ஆஃப் மோட்டார் சைக்கிள் ரேசர். பைக் ரேசிங் அப்படின்னாலே இவரை தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. அப்படி தி டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸால் செல்லமாக கூப்பிடக்கூடியவர் தான் வேலண்டினோ ரோசி அப்படிங்கிறவர். இவர் வந்துட்டு கிட்டத்தட்ட 9 வேர்ல்டு சாம்பியன்ஷிப் ரெக்கார்ட் வந்து வச்சுருக்காரு, டைட்டில் அடிச்சிருக்காரு. அவர் ரிட்டையர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தார். 14th நவம்பர் இந்த மந்த் வந்து 14th வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டார். ஸோ இவரை பற்றின ஒரு குயிக்கான ஒரு ஹிஸ்ட்ரி என்ன, இவர் யார் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு வேலண்டினோ ரோசியை பிடிக்குமா அப்படிங்கிறத மட்டும் வீடியோ செக்ஷன் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இவரோட பிறந்த ஊர் அப்படின்னு பார்த்தோம்னா நாடு இட்டாலி அப்படிங்கிற ஒரு நாட்டில் வந்து பிறக்கிறாரு. ஸோ இவரோட அப்பாவும் வந்து ஒரு பைக் ரேசர் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இவங்க அப்பா கூட நிறைய ட்ராக்குக்கு போகிறது, நிறைய வந்துட்டு அவங்க அப்பா ஓட்டுறதெல்லாம் பார்க்குறது. ஸோ அதனால் இவருக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே ஸோ நாம்ளும் ஒரு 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 ரேசராக வரணும். ஆனால் பார்த்தீங்கன்னா இவருக்கு ஒரு டிஃப்ரெண்ட் என்னென்னா, நம்ம ஒரு கார் ரேசராக ஆகணும் அப்படிங்கிறது தான் இவரோட ஒரு ஸ்டார்டிங்கில் ஒரு ட்ரீமாக இருக்குது. பட் அந்த டைமில் கார் ரேசிங் அப்படிங்கிறதுலாம் நிறைய மணி வந்து இன்வால்வ் ஆகிடுச்சு. ஸோ அதன் காரணமாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு பைக் ரேசராக ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து ட்ரைனிங்லாம் எடுத்து அதுக்கப்புறமா வந்து வர்றாரு. ஸோ அப்படி வர்ற வேலண்டினோ ரோசியோட அந்த 46 அப்படிங்கிற நம்பரை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது அவங்க அப்பா வந்து 1979 கிராண்ட் பிக்ஸ் வின் பண்ணும்போது அவங்க அப்பாவோட பைக் நம்பர் தான் வந்து பார்த்திங்கன்னா 46 அப்படிங்கிற இந்த நம்பர். ஸோ அது நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு லக்கி நம்பராக இருக்கும். நம்மளுடைய அப்பா நம்பர் ஒரு எமோஷ்னலாக இருக்கும் அண்டு அதை விட பார்த்திங்க அப்படின்னா ஒரு லக்கி நம்பராக நமக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 46 அப்படிங்கிறது நாமளும் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு வச்சுருந்தாரு. இன்றைக்கி வரைக்கும் அந்த ட்ராக்லையாக இருக்கட்டும் இல்லாட்டி ஃபேனோட அந்த மனசுலையாக இருக்கட்டும், தி லெஜெண்ட், தி டாக்டர், பைக் ரேசர் அப்படின்னாலே அது VR46 அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி வந்து லெஜெண்டாக இருக்கார். ஸோ இவர் வந்து 40,000 கிலோமீட்டரை பார்த்திங்கன்னா அந்த ரேஸ் ட்ராக்லேயே ஓட்டியிருக்காரு. இன்றைக்கு வரைக்கும் 40,000 கிலோமீட்டரை அந்த ரேஸ் ட்ராக்லேயே ஓட்டியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த லெஜெண்ட் பார்த்திங்கன்னா நம்மலாம் வந்து நார்மலாக ரோட்டில் 40,000 கிலோமீட்டர் ஓட்டுறதுக்கே கிட்டத்தட்ட 4-5 வருஷம் ஆகும். அப்படி இருக்கும்போது அந்த ட்ராக்லேயே வந்து பார்த்திங்கன்னா 40,000 கிலோமீட்டர் ஓட்டி வேறு லெவலில் வந்துட்டு அந்த பைக் ரேசிங்கை வந்து கொண்டு போயிருக்காரு. இவரை பற்றின ஒரு விஷயம் என்னென்னா, இவரோட அப்பா வந்து பார்த்திங்கன்னா ஒரு பைக் ரேசராக இருக்கார். சின்ன வயசுலேருந்தே பைக்கில் வந்து ரொம்பவே வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஆனால் கார் ரேசிங்கில் தான் சுச்சுவேஷன் காரணமாக போகணும் அப்படின்னு நினச்சாரு. ஆனால் அந்த சுச்சுவேஷன் பார்த்திங்கன்னா பைக் ரேசராக கொண்டு வந்திருக்கு. 1993 வந்துட்டு ரேஸுக்கு வந்து வராரு. அப்போ வரும்போது செகண்ட் அண்ட் தேர்ட் பிளேஸ் தான் வர முடியுது அவரோட. அண்ட் தென் பார்த்திங்க அப்படின்னா 1997 125cc அந்த கேட்டகரியில் பார்த்திங்க அப்படின்னா மோட்டார் சைக்கிள் ரேசிங்கோட வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பை வந்து ஃபஸ்ட்டு அடிக்கிறாரு. 125cc இருக்கக்கூடிய இன்ஜின் கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய பைக்கில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1999 250cc மோட்டார் சைக்கிள் சாம்பியன்ஷிப் ஆகிறாரு. 2001 500cc மோட்டார் சைக்கிளோட அந்த வேர்ல்டு சாம்பியன்ஷிப் ஆகிறாரு. 2002 2003 இந்த மாதிரி வந்துட்டு கிட்டத்தட்ட 9 வேர்ல்டு சாம்பியன்ஷிப் ரெக்கார்டு, அதாவது அந்த டைட்டில் வந்து வச்சுருக்காரு. ஸோ ஒரு ரேசர் 9 டைட்டில் வந்து அடிக்கிறவர் இவர் ஒருத்தர் தான் ரேசிங் ஹிஸ்ட்ரியிலே அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னோட 23வது வயசுக்குள்ளேயே தன்னோட 23வது வயசுலேயே 4 வேர்ல்டு சாம்பியன்ஷிப் ரெக்கார்டு அடித்த ஒரே ஒரு ரேசர் இந்த வேலண்டினோ ரோசி, தி டாக்டர், தி 46 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த VR46 தாங்க. இவருக்கு மேலே ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடி 2019 பார்த்திங்க அப்படின்னா நிறைய சர்ச்சைலாம் வந்துச்சு. ஃபிட்டாக இருக்காரா, ஓட்ட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா 2019 ரேஸ் பண்ணும்போது கீழே விழுந்து நிறைய சறுக்கல் எல்லாம் வந்து நிறைய ஏற்பட்டுச்சு. 2019 ரேசிங் பண்ணும்போது நிறைய டைம் வந்து கீழே விழுந்தார். அந்த 2019 நிறைய வந்து மீடியா எல்லாமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போ வந்து வேலண்டினோ ரோசி விஆரோட ரிட்டையர்மெண்ட் எப்போ அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அந்த ஒரு கேள்வியெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இருந்தாலும் ரீசெண்டாக கேட்ட ஒரு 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 இன்டர்வியூவில் கூட ஸோ 9 ரெக்கார்டு நான் பண்ணிட்டேன். ஸோ இன்னொரு முறை வேர்ல்டு சாம்பியன்ஷிப் ஆகிட்டு நான் வந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு சொன்னார். அவரோட இந்த ஒரு ஒரு ரிட்டையர்மெண்ட் அப்போது ஸோ
இன்டர்வியூ கேட்குறவங்களுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே அழுதாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்கள் எல்லாருக்கும் தெரியுமா என்னன்னு தெரியல. ஸோ ரொம்பவே வந்து அவ்வளோ லவ் பண்ணுறாரு இந்த ரேசிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்த. ஸோ அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரில்லா, ஹோண்டா, யமாஹா, டுகாட்டி அப்படின்னு சொல்லிட்டு 4 பைக் பிராண்டுக்காக வந்து ரேஸ் பண்ணியிருக்காரு. அதில் பார்க்கும்போது 2000 வரைக்கும், ஸோ ஸ்டார்டிங்லேருந்து 2000 வரைக்கும் ஆப்ரில்லா அப்படிங்கிற ஒரு பைக் பிராண்டுக்கு வந்து ரேசிங் பண்ணிட்டு இருந்தார். 2000லேருந்து 2003 வரைக்கும் ஹோண்டா கம்பெனிக்காக வந்து ரேசிங் பண்ணார். அதுக்கப்புறம் 2004லேருந்து 2010 வரைக்கும் யமாஹாக்கு தான் வந்து முழுக்க வந்து ரேசிங் பண்ணார். அதுக்கப்புறம் 2011லேருந்து 2012 வரைக்கும் டுகாட்டிக்கு வந்து ரேசிங் பண்ணார். அதுக்கப்புறம் 2013லேருந்து ஸ்டில் இப்போ வரைக்கும் ஒரு ரிட்டையர்மெண்ட் ஆகக்கூடிய அந்த 14 நவம்பர் 2021 வரைக்கும் யமாஹா கூட தான் இருந்தார். ஸோ அதுக்கு காரணமாக யமாஹாவோட R1 வேலண்டினோ ரோசி 46 VR46 அப்படிங்கிற ஒரு எடிஷன் வந்து இப்போது ரீசெண்டாக ஒரு 2-3 டேஸ்க்கு முன்னாடி வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த 46 அப்படிங்கிற ஒரு நம்பர் எல்லாருடைய வாழ்க்கையிலும் வந்து ஒரு பெரிய ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்தியிருக்கும். VR46 அப்படிங்கிற எல்லா பைக் வச்சிருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்குமே வந்து ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக வந்து இந்த வேலண்டினோ ரோசி அப்படிங்கிறவங்க இருந்திருக்காங்க. ஸோ VR46 அப்படிங்கிற ஒரு கம்பெனியே வந்து இட்டாலியில் இருக்குது. அந்த கம்பெனி விஆரோட டிஷர்ட், கேப், ஷூ இதெல்லாம் வந்து தயாரிக்கிற கம்பெனி. அது மட்டும் இல்லாமல் ஒரு ரேசருக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அந்த கார்னரில் வந்து ரொம்பவே ஸ்லோவாக போகணும், அதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்டர்வியூலேயே வந்து வேலண்டினோ ரோசி சொல்லியிருக்காரு. ஆனால் ஒரு ரேசர்கிட்ட போயிட்டு நீங்கள் ஸ்லோவாக போகணும் அப்படின்னா யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. பட் அதுதான் ஒரு முக்கியமான விஷயம், அந்த கார்னரிங்கில் எவ்வளோ ஸ்லோ பண்ணி நம்ம போகிறோமோ அதுதான் வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி வேலண்டினோ ரோசி வந்து போயிருக்காரு. ஸோ அவருடைய இந்த வேறு லெவலான ஒரு லைஃப் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த வேலண்டினோ ரோசி இன்னைக்கு வரைக்கும் ஒரு பெரிய லெஜெண்டாக இந்த பைக் ரேசரில் இருக்கார் அப்படின்னா அவரோட அந்த ஒரு டெடிகேஷன், அவர் எவ்வளோ பைக் லவ் பண்ணுறாரா அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். அந்த VR46 அப்படிங்கிற அந்த நேம் வந்துட்டு இன்னைக்கு வரைக்கும் ஒரு பெரிய நேமாக வந்துட்டு இந்த மோட்டார் சைக்கிள் இந்த வேர்ல்டில் நிறைய பேர் வந்து வச்சுருக்காங்க. ஸோ நமக்கு ஒரு ஃபேனாக மட்டும் இல்லாமல் கூட, அதாவது கோ ஒர்க்கர்ஸ் டீம், அது மட்டும் இல்லாமல் தான் கூட வந்து ரேஸ் பண்ணுற ரேசர்ஸ் எல்லாருக்குமே வந்து வேலண்டினோ ரோசி அப்படிங்கிறவங்கள ரொம்பவே பிடிக்கும். ஸோ நம்ம எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படிங்கிறதுல எனக்கு வந்து ரொம்பவே ஹாப்பி. ஸோ எனக்கு பர்சனலாக VR46 தாறுமாறான ஒரு ஃபேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.